ஓகே இன்னொரு கிஃப்ட் ஒன்று ரிமிக்கி அதை கொடுங்க ஓப்பன் பண்ணி பார்க்கட்டும். சரி அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓகே ரைட் இப்போ கொடுங்க மிக்கி. ஓகே பாருங்க எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. யார் யார் இருக்கீங்க? ரைட் ஓகே எல்லாம் பிடிச்சிருக்கா? ஓகே அப்போ என்ன மிக்கி என்ன சொல்லுவோம்? அப்போ யாரை சொன்ன நீங்கள்? என்ன மிக்கி நீங்கள் அம்மா தானே இப்போ சொன்ன நீங்கள்? ஓகே அப்போ பிள்ளையா கேஸ் பண்ணிட்டீங்க என்ன மிக்கி? இப்போ நம்ம சொல்லுவோம் யாருண்டு. இப்போ மிக்கி சாக்லேட் கொடுக்கணும். இப்போ மிக்கி சாக்லேட் எடுங்க. இல்லையா சாக்லேட் இல்லையா? என்ன மிக்கி சரி வைங்க மிக்கி வைங்க. ஓகே நாங்கள் சும்மா என்னன்னாங்க சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க உங்களோட பர்த்டேக்காக சர்ப்ரைஸ் பண்ணான்னு சொல்லி. அப்போ அவட அம்மா தான் கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்போ எல்லாம் பிடிச்சிருக்கா? ஓகே அப்போ அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த டைமில்? ஓகே அதான் தானே. ஓகே எல்லாம் பிடிச்சி தானே. இப்போ கேக் கட் பண்ணி செலவு பண்ணுவோமா? என்ன ஆல்ற மாதிரி சாக்லேட் எடுக்க மாட்டேன் மிக்கி. மிக்கி எடுக்காங்களா? ஃபுல்லாக ராவல். ஓகே கேக் கட் பண்ணி செலவு பண்ணுவோம்.